ஹாய் buddies, வெல்கம் டு மை ஸ்டைல் குக்கிங் சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக நம்ம பார்க்க போகிறது கலகலா எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் மை ஸ்டைல் குக்கிங் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னுடைய எல்லா ரெசிபியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த ரெசிபியை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். கலகலா செய்கிறதுக்காக முதல்ல ஒரு 1/4 கப் அளவுக்கு ரவையை எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் வந்துட்டு நீங்கள் மைதா மாவு மெஷர் பண்ணி எடுக்க போகிறீங்களோ அதிலே எல்லாத்தையும் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிட்டோமோ அதே கப்பில் 1/2 கப் அளவுக்கு மெல்ட் பண்ணினா நெய் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இது ரெண்டுத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெய்யில் வந்துட்டு ரவை நல்லா வந்து ஊறி வரணும். நெய்க்கு பதிலாக எண்ணெய் அப்படின்னா வந்துட்டு மெல்ட் பண்ண பட்டர் கூட நீங்கள் சேர்த்து ரவையை வந்துட்டு ஊற வச்சுக்கலாம். இதை வந்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே ஊற வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா ரவையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அந்த நெய்யில் ஊறி வந்திருக்கும். இதை வந்துட்டு அடுத்தது ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாம். அடுத்தது ரவையை வந்துட்டு நம்ம அளந்து எடுத்துக்கிட்டோம்ல அதே கப்பிலே வந்துட்டு 1/2 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. ரவையோட அளவை கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா இந்த ரெசிபியே வந்துட்டு ஃபுல்லாக கொலாப்ஸ் ஆகிடும். அடுத்தது இது கூட 3/4 கப் அளவுக்கு அரைச்ச சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. இந்த சர்க்கரையிலே வந்துட்டு நான் ஏலக்காவை சேர்த்து அரைச்சிட்டேன், அதனால் எக்ஸ்ட்ரா ஏலக்காய் தூள் வந்து நான் சேர்த்துக்கல. அடுத்தது இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு இதை வந்துட்டு நெய்யில் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இதில் நம்ம முதலே நெய் வந்து சேர்த்துருக்கோம். அந்த நெய்யிலே வந்துட்டு இந்த மாவு எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. மாவு எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டதுக்கு அப்புறமா கையில் எடுத்து மாவை கொஞ்சமாக பிடிச்சு பார்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து மாவு பிடிக்கிறதுக்கு வரணும். இந்த அளவுக்கு நல்லா மாவை பிசைஞ்சு விட்டுடணும். அடுத்தது மாவு பிசைகிறதுக்காக 1/2 கப் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. காய்ச்சின பால் எடுத்துக்கோங்க. பாலில் மட்டும் இல்லை, தேங்காய் பால் அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து கூட இந்த மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் பால் தான் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். பால் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறதால நம்ம கொஞ்சமாக சேர்த்தோம் அப்படின்னா கூட நல்லா இலகுன போல் இருக்கும். அதனால நிறைய ஊற்றி பிசைஞ்சிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக நிறைய ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த ரெசிபியெல்லாம் இன்னும் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அப்படின்னா மேலே ஐக்கானில் வந்துட்டு லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் எடுத்துக்கிட்ட பால் வந்துட்டு கரெக்டாக இருந்துச்சு. இப்போது எல்லா மாவுமே வந்துட்டு நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பார்த்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவை இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு முடித்ததுக்கு அப்புறமா இந்த மாவு வந்துட்டு ஒரு 1/2 அன் ஹவருக்கு அப்படியே ஊற விட்டுடலாம். 1/2 அன் ஹவர் ஆனதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு வந்துட்டு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இதில் வந்துட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து ஒரு சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் மாவு வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்துட்டு தடிசாக உருட்டிக்காமல் ஓரளவுக்கு மீடியமான சைஸில் உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் சின்னதாக வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டி எடுத்ததுக்கப்புறமா எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இதை போல் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி செய்யும்போது எல்லா கலகலாவுமே வந்துட்டு ஒரே ஷேப்லேயே கிடைக்கும். கட் பண்ண மாவுலேருந்து ஒரு சின்ன பீஸ் மாவு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதை போல் வடை எடுக்கிற கரண்டியில் மேலே வச்சுட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப ப்ரெஸ் பண்ணாதீங்க, அதிலே ஒட்டிக்கும். ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை போல் எடுத்து விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்ல ஒரு கலகலா ஷேப்க்கு வந்துடும். இதை எடுத்துட்டு இதோடைய எண்டில் மட்டும் நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து ஓப்பன் ஆகாமல் பிரிஞ்சு போயிடாமல் இருக்கும். அடுத்தது ஸ்போக் ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. அது மேலே வந்துட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து இதை போல் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு லைட்டாக எடுத்து விட்டோம் அப்படின்னா இதுவுமே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கலகலா ஷேப்பில் வந்துடும். இந்த 2 மெத்தட்லையுமே பண்ணலாம். நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு மெத்தட் தான் ட்ரை பண்ணியிருக்கேன். இதை போலவே எல்லாத்தையுமே வந்துட்டு கலகலா ஷேப்பில் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ எல்லா மாவுமே வந்துட்டு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு.
இப்போது இதை சூடாக இருக்கிற எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்க்குறதுக்காக கொஞ்சமாக மாவு எடுத்து எண்ணெயில் போட்டு பார்க்கலாம். இப்போது மாவை சுற்றி நல்லா பபிள்ஸ் வருது. எண்ணெய் வந்துட்டு நல்லாவே சூடாக இருக்குது. இப்போது இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கலகலாவை வந்து போட்டுடலாம். ஃபஸ்ட்டு கலகலாவை உள்ள எண்ணெயில் சேர்க்கறதுக்கு முன்னாடி நல்லா வந்துட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணி வச்சுக்கோங்க. கலகலாவை சேர்த்ததுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேம்லேயே வந்துட்டு மெயின்டைன் பண்ணுங்க. அப்போ தான் உள்ள வரைக்கும் நல்லா வெந்து வரும். இல்லைன்னா வெளியே மட்டும் கலர் சேஞ்ச் ஆகிடும், உள்ளே வந்துட்டு வேகாமலே இருக்கும். அதே போல் கலகலா வந்துட்டு இதை போல் நல்லா திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் எல்லா சைடுமே நல்லா வெந்து வரும். கலரும் எல்லா சைடுமே நல்லா ஒரே ஈவன் கலராக வரும். கலகலா இதை போல் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலருக்கு மாறி வந்ததுக்கு அப்புறமா அதை எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இன்னும் கலர் நல்லா சேஞ்ச் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டோம் அப்படின்னா நல்லா டார்க் ப்ரௌன் கலர் வந்துடும். அப்புறம் கரைஞ்சி போன போல் ஆகிடும். நெக்ஸ்ட்டு செகண்ட் பேட்ச் போட்டு எடுத்துடலாம். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரேடியாக சேர்த்துக்காதீங்க. இப்போ இதோடைய கலருமே நல்லா சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். கலகலாவுடைய கலரை பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு அப்படின்றது. கலகலா வந்துட்டு கிறிஸ்மஸ்க்கு மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் எந்த ஃபெஸ்டிவல் வந்தாலுமே செய்யலாம். ரொம்பவே ஈஸியான ஒரு ஸ்வீட்டும் கூட. இந்த கலகலா வந்துட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி 1 மந்த் வரைக்குமே வச்சு சாப்பிடலாம். அது வரைக்கும் கெட்டு போகாமல் நல்லாவே இருக்கும். அவ்வளோதான் buddies, கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் கலகலா ரெசிபி ரொம்பவே சிம்பிளாக செஞ்சு முடிச்சாச்சு. கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போலவே நம்ம சேனலில் வர எல்லா ரெசிபியுமே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மை ஸ்டைல் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கலகலா வந்துட்டு ரொம்ப ஹார்டாக இல்லாமல் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு அப்படின்றத பாருங்கள். உள்ள வரைக்குமே நல்லா வெந்து வந்திருக்கு. அவ்வளோதான் buddies, இதே போல் ஒரு சூப்பரான அண்ட் டேஸ்டியான வேறு ஒரு கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் buddies. தேங்க்யூ ஃபார் யுவர் வாட்சிங்.